வணக்கம். கோரக்கர் மூலிகை வைத்தியசாலை, ஆவலிப்பட்டி, ஜெகதீஷன். இப்போ இந்த வெயில் காலங்கள் இந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விக்கல் அதிகமாக வரும். எல்லாத்துக்குமே அந்த விக்கல் வர ஆரம்பிக்கும். அப்படி ஒரு விக்கல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் வெள்ளைக்கட்டி ஒரு 50 கிராம் வெள்ளைக்கட்டி எடுத்துக்கோங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு பால் சாம்பிராணி கடையில், நீங்கள் நாட்டு மருந்து கடையில் உள்ளே சாப்பிடணும், பால் சாம்பிராணி வேணும்னு கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. இதை ரெண்டையும் என்ன பண்ணுறீங்க, நல்லா மைய அரைக்கணும். லைட்டாக தண்ணியை தெளித்து அப்படியே அரைச்சி ஒரு சுண்டக்காய் அளவு நீங்கள் உருட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அந்த விக்கல் விடாமல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் காலையில் ஒரு உருண்டை நல்லா மென்று சாப்பிட்டு அப்படியே இளம் சூட்டில் வெந்நீர் சாப்பிட்டுக்குங்க. சாயந்தரம் அதே மாதிரி ஒரு 3 நாள் சாப்பிட்டிங்கன்னா அந்த விக்கல் சுத்தமாகவே கம்ப்ளீட்டாக வராமல் நின்றோம். அதே ஒரு சிலருக்கு என்னென்னா காய்ச்சல் விடாத காய்ச்சல் அப்புறம் விக்கல் வரும். அவங்களுக்கு நீங்கள் நம்ம நிலவேம்பு குடிநீர் கொடுத்துட்டு, நிலவேம்பு குடிநீரும் அதை குடிக்க சொல்லிவிட்டு அப்புறமா இதை கொடுத்தீங்கன்னா இந்த உருண்டையை அதில் மென்று சாப்பிட சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அதுவும் சரியாக்கிடும். அந்த காய்ச்சல் விக்கல் வந்துச்சுன்னா அப்படி கொடுக்கணும். இன்னும் ஒரு சிலருக்கு அதே மாதிரி சளியும் நிறையா பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி பிடிச்சிருக்கும் பொழுது இங்கே வேறு இந்த பொற்சீந்தில், இந்த சீந்தில் இலையும் வச்சு, சீந்தில் இலையும் அந்த இதில் கஷாயம் போட்டு ஒரு உருண்டை சுண்டைக்காய் அளவு ஒரு உருண்டை சாப்பிட்டிங்கன்னா அந்த சளி பிடிச்சி வரக்கூடிய விக்கலையும் இதுவே தீர்த்து வச்சிடும். ஏதே அந்த பால் சாம்பிராணி, வெல்லம் இதை சேர்த்து நம்ம அரைச்சி கலவை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கலவை விக்கலை தீர்க்கக்கூடிய ஒரு பெரிய அருமருந்து. நன்றி, வணக்கம். ஜெகதீஷன்.